வணக்கம் அன்பர்களே. நான் இப்பொழுது ஒரு யோகாசனம் ஒன்று நான் செய்து காட்ட இருக்கின்றேன். அந்த ஆசனத்தின் பெயரானது மயில் ஆசனம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மயில் ஆசனம் மயிலை போல தோற்றம் அளிப்பதனாலே, மயில் போன்ற தோற்றத்தை இந்த ஆசனம் கொடுப்பதனாலே இவற்றிற்கு மயில் ஆசனம் என்று பெயர் வைத்தார்கள். இந்த ஆசனம் செய்கின்ற போது அந்த தோற்றமானது மயிலை போல தோற்றமளிக்கும். இந்த ஆசனம் பழகுவதனால் மிகுந்த அழகான ஒரு திடமான ஒரு வலிமையான ஒரு தேகம் கிடைக்கும். அதுவும் மெலிந்த தேகம் கிடைக்கும், அழகான மெலிந்த தேகம் கிடைக்கும். இவற்றை நீங்களும் செய்து பயன்பெறுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லித்தாருங்கள். நமது பாரதத்தின் பெருமையை நிலைநாட்டுங்கள். என்ன செய்வீர்களா? மூச்சை நன்கு உள்நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த ஆசனத்தை செய்வதற்கான சக்தி, ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இல்லை என்றால் அப்படி இப்படி என்று கீழே விழ வேண்டியதுதான். பாருங்கள். இப்பொழுது மூச்சை விட்டு விடலாம். இந்த ஆசனத்தை செய்கின்ற போது மூச்சை அடக்கிக் கொள்ள வேண்டும். கும்பகம் என்று சொல்வார்கள். மூச்சை நன்கு இழுத்து அடக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆசனத்தை, நம்முடைய உடலை பூமியிலிருந்து தூக்குவதற்கான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இல்லை என்றால் கிடைக்காது. ஒரு சில வினாடிகள் நீங்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டு மீண்டும் இதையே செய்யலாம். எப்படி மயில் போன்று காட்சியளித்தேனா? நன்று. இது மயில் ஆசனம். பழகுங்கள், செய்து பலன் பெறுங்கள். பெண்கள் இந்த ஆசனத்தை பழகுவதனாலே அழகான ஒரு தோற்றத்தை அவர்கள் அடைவது திண்ணம். செய்வீர்களா?